8,999 தான். அடங்கப்பான்னு ஆச்சரியப்படுற மாதிரி இந்த பிரைஸ்க்கு எப்படி அவங்களால தர முடிஞ்சது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ கம்ப்யூட்டர் காம்பனன்ஸ் எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஷாப் இன் ரிச்சி ஸ்ட்ரீட் புதுசாக ஓப்பன் பண்ண ஸ்ரீ ஜீவராஜ் இன்ஃபோடெக்கு தான் ஒரு விசிட் போட்டிருந்தோம். ஸோ இவங்க கிட்ட கலராக நிறைய ஐட்டம் வச்சிருந்தாங்க. என்ன ப்ரோ இது அப்படின்னு கேட்டதுக்கு இது எல்லாம் கம்ப்யூட்டர் காம்பனன்ஸ் தான் ப்ரோன்னு சொன்னாங்க. கேமிங் காம்பனன்ஸ், கேபினெட் எல்லாமே இருக்குங்க. சிசிடிவி கூட இவங்க ஹேண்டில் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி கலர் கீபோர்ட், மவுஸ், அடாப்டர் எல்லாமே ஃப்ரீ தான். எப்படின்னு ஃபுல் வீடியோ இருக்கு, போய் பாருங்க.